புது விடியலில் கிராமத்து வீட்டு முன் சூரியன் மெல்ல எழுந்தபோது 8 வயது மீரா தன் 2 சடை முடியிலிருந்த மல்லிகை மணத்தோடு சந்தோஷமாக ஓடி வந்தாள். இன்று பொங்கல் நாள். அம்மா அடுப்பில் புது பானை வைத்துக் கொண்டிருந்தார். அப்பா நெல்லரிசியை கழுவி வைத்தார். மீரா தன் குட்டி கைகளால் பானையில் பால் ஊற்றினாள். பொங்கலோ பொங்கல் என்று பால் பொங்கி வழிந்தபோது மீராவின் கண்கள் நட்சத்திரம் போத ஜொலித்தது. அந்த நாளில் அனைவரும் சேர்ந்து இனிப்பு பொங்கல் சாப்பிட்டு விவசாயிகளுக்கு நன்றி சொன்னார்கள். மீராவின் மனசு மகிழ்ச்சியால் நிறைந்தது. அடுத்த நாள் மாட்டுப் பொங்கல். மீரா தன் அன்பு பசுமாடான மணிக்கு குளியல் போட்டு மஞ்சள் தடவி பூமாலை அணிவித்தாள். மணியின் கழுத்தில் மணி ஒலித்தபோது மீரா சிரித்துக்கொண்டே, "நீ இல்லாம நமக்கு பால் இல்லை" என்று மெதுவாக சொன்னாள். அப்பா அம்மா எல்லாரும் மாட்டுக்கு மரியாதை செய்து வணங்கினார்கள். மீரா மணியை கட்டிப்பிடித்து, "நீ எங்களோட குடும்பம்" என்று அன்பாக சொன்னாள். 3ஆம் நாள் காணும் பொங்கல். மீரா தன் நண்பர்களோடு ஆற்றங்கரைக்கு போனாள். பனைமரம், தென்னை மரம், பச்சை வயல்களெல்லாம் அவளுக்கு இன்னும் அழகாக தோன்றின. எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டு விளையாடி சிரித்து மகிழ்ந்தார்கள். மீரா அந்த நேரத்தில் நினைத்தாள், பொங்கல் என்பது சாப்பாடு மட்டும் இல்ல, குடும்பம், நண்பர்கள், இயற்கை எல்லாம் சேர்ந்து கொண்டாடுற சந்தோஷம். மாலையில் வீட்டுக்கு திரும்பும்போது மீரா வானத்தை பார்த்து மெதுவாக சிரித்தாள். அவளுக்கு தெரிந்தது, இந்த 3 பொங்கலும் அவள் மனசுக்குள் என்றைக்கும் இனிமையாக